ஹாய் நண்பா, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ஆக்சுவலாக மிகப்பெரிய பல்ப் வாங்கிட்டு அகைன் இன்றைக்கி மறுபடியும் இதே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நேற்று இதே வீடியோவை சேம் இதே போலலாம் நான் எடுத்தேன். ஆக்சுவலாக ஓகே, டேரெக்டாக பைக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணதை வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோமே அப்படிலாம் கணக்கு பண்ணி எடுத்தேன். ஆனால் எல்லாம் எடுத்துகிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு கடைசியில் பார்த்தா என்ன பண்ணியிருக்கேன்னா, மைக்கை ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். மைக்கை ஆன் பண்ணாமல் விட்டோன்னா ஒன்றுமே சவுண்ட் எதுவுமே கேட்கல. என்ன போய் நேற்று போய் எடிட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன், சுத்தமாக எதுவுமே எடிட் ஆகலை. எடிட் ஆகலை மீன்ஸ் சவுண்ட் எதுவுமே இல்லை, பிளாங்காக இருந்து பெரிய பல்பாக இருந்துச்சு. நம்ம பைக்கை டெய்லி இப்படி தான் க்ளோஸ் பண்ணி விட்டுருப்போம். க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஏன்னா வண்டி வந்து தூசடைஞ்சாலே மனசுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம டெய்லி க்ளோஸ் பண்ணி விட்ருவோம். இன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அனு போயிட்டு வரேன். கோஸ்மி டாடா பாய். சித்தப்பா மத்தியானம் வரேன். ஓகே டன். குருவிகள் வேறு கிட, குருவியை நாளை விற்கணும். ஓகே ஃபைன். நம்ம டாபிக்குள்ளே போவோம். முக்கியமான விஷயம், யாராவது புதுசாக நம்ம பேஜை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லை, பெல் ஐக்கானே தட்டி வைங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கான அப்டேட்ஸ் கிடச்சிட்டு இருக்கும். என்னுடைய வியூஸ் ஓகே பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க உங்களுக்கு பெல் ஐக்கானை தட்டி வைங்க. கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்துட்டுருக்கோம். நான் எவ்வளோ பெட்டராக பண்ணணுமோ அவ்வளோ பெட்டராக நான் பண்ணதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்புறம் என்ன விஷயம்னா, லாஸ்ட் வீடியோ பயங்கரமான சொதப்பல் மீன்ஸ் வியூஸே இல்லை. நான் சும்மா போட்டாலே எந்தையா ஒரு முன்னாடி ஸ்டார்டிங்லாம் போடும்போது 5 வியூஸ் 6 வியூஸ் தான் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 50க்கு மேலே 100 கிட்ட வியூஸ் வருது. பட் லாஸ்ட்டு போட்ட வீடியோ ஒரு 20 வியூஸ் கூட அவ்வளோதான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். என்னாச்சுன்னு தெரியல. அது நான் போட்ட டைமிங் ப்ராப்ளமாக என்னென்னு தெரியல. ஏன்னா எனக்கு நிறைய தெரியலை யூடியூப்பை பற்றி. நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ அதை கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக போட்ட வீடியோலாம் நான் காலையில் வீடியோ அப்டேட் பண்ணேன். ஒரு ரொம்பலாம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் உள்ள ஒரு வீடியோ தான். ஆனால் எனக்கு அந்த வீடியோ அப்லோட் ஆனது நைட்டு 9 மணிக்கு தான் அப்லோட் ஆச்சு. அவ்வளோ நேரம் அது பயங்கர ப்ராப்ளத்திலே இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஏதாவது குறைகள், நான் வேறு ஏதாவது சின்ன விஷயங்களை திருத்திக்கணும் ப்ரோ, என்ன பெட்டராக பண்ணுறதா இருந்தால் இப்படி பண்ணுங்கிற ஐடியா தெரிஞ்சவங்க கொஞ்சம் எனக்கு சில ஐடியாஸ் லிங்காக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து எனக்கு கமெண்டில் கூட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கமெண்டில் கூட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன். நானும் உங்கள் மூலமாக சில விஷயங்களை கற்றுருப்பேன். ஏன்னா கற்றுக்கிறது யாருக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டாலும் பரவாயில்ல, நல்லது கற்றுக்கிறது தப்பே கிடையாதுன்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான். ஓகே, இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைஃப்பில் எப்போவுமே ஒரு தருணம் எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்ன தருணம்னா, நம்ம யார்கிட்டையாவது கேவலப்பட்டிருப்போம், அசிங்கப்பட்டிருப்போம்ல. நம்ம அப்போ வந்து இவங்க முன்னாடி நம்ம பயங்கரமாக வாழ்ந்து காட்டணும், செம்மையாக வாழ்ந்து காட்டணும், இப்படிலாம் நம்ம கண்டிப்பாக நம்ம நினச்சிருப்போம். எல்லாரோடைய லைஃப்லேயும் நம்ம நினச்சிருப்போம். அது நம்ம வந்து எப்போவுமே பின்பற்ற நினைப்போம். ஆனால் நம்ம ஒரு ஃபோர்ஸில் ஒரு வெறியில் இந்த லைஃப்பை மாற்றணும், இந்த நம்ம அவங்க முன்னாடி பயங்கரம் வாழ்ந்து காட்டணும், நம்ம அவங்க முன்னாடி ஹர்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளை கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்னு. பட் அதை எத்தனை நாள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அது எத்தனை பேர் நம்ம ஃபாலோ பண்ணுறேன்னு என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ தயவு செய்து நீங்கள் ஒருத்தங்க மேலே வந்து ஒருத்தங்களை பழிவாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் கொடுக்குற ஒரே ஒரு அடி, பெரிய அடி, நீங்கள் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுறது. ஓகேவா? குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே போல் நீங்கள் தான் அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும். ஜஸ்ட்டு நீங்கள் அவங்க முன்னாடி ஒரு சபதம் மட்டும் எடுத்துக்கிட்டு, இல்லை லைஃப்பில் நான் வந்து பயங்கரமாக ஆகிருவேன், அதாவது நம்ம எப்போ கேவலப்படுறோமோ ஒருத்தங்க முன்னாடி, அப்போ மட்டும்தான் நம்ம பயங்கரமாக வந்து வெறிகொண்டு சபதம்லாம் எடுப்போம். பட் அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறோம்? ஒரு 1 வீக் கழிஞ்ச உடனே, அல்ல ஒரு 2 days 3 days கழிஞ்ச உடனே அதை அப்படியே மறந்துடுறோம். தயவு செய்து மறக்காதீங்க. நீங்கள் நம்ம பைக்கிலேருந்து கீழே விழுந்தாலோ, அல்லனாக்கி ஒரு இதுலேருந்து கீழே
கீழே விழுந்தாலோ வாங்குற அடி கூட உங்களுக்கு மறந்து போகலாம். ஆனால் ஒருத்தங்க மூலமாக உங்களுக்கு கிடைச்ச கேவலமோ, ஒருத்தங்க மூலமாக உங்களுக்கு கிடைச்ச அந்த அவமானமோ வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்கக்கூடாது. அப்படி நீங்கள் மறந்தீங்கன்னா உங்களுடைய சக்ஸஸ் பின்தங்கிறவங்க தான் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நான்லாம் என் லைஃப்பில் நிறைய பேர்த்துக்கு பதிலடி கொடுத்தாச்சு. இன்னும் அந்த பதிலடியை தாண்டி நான் ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓகே நம்ம லைஃப்பில் நான் ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுருக்கேன். எனக்கு ஒரு வழி இருக்குது. இந்த இடத்துல போய் நிற்கணும், இந்த ஒரு சக்ஸஸை நோக்கி நான் போகணும். ஸோ அதுக்கு எத்தனை வருஷம்லாம் பரவாயில்ல, நான் எடுக்கிற ஒவ்வொரு சக்ஸஸ்லேயும் என்ன காயப்படுத்தினவங்க, என்ன அவமானப்படுத்தினவங்க எல்லாருக்குமே நான் ஒரு பயங்கரமான ஒரு அடியை கொடுப்பேங்கிறது மட்டும் எனக்கு பயங்கர நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கையில் என்றைக்குமே நான் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது சக்ஸஸாக ஃபெயிலியராங்கிறதுலாம் சத்தியமாக எனக்கு தெரியாது. பட் நான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வச்சுருக்கேன். இந்த இடத்துல போய் நிற்கணும், இந்த இடத்துல இதை சக்ஸஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. அந்த ஒரு ஆசைக்காக மட்டுமே நான் இந்த இடத்துல சக்ஸஸ் ஆகும்போது என்ன ரொம்ப கேவலமாக பேசினவங்களா இருக்கட்டும், நிறைய ஒருத்துக்கு என்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்களும் இருக்கணும். நீங்கள் யாராவது உங்ககிட்ட நீங்கள் கேவலப்பட்டாலோ, அது உங்ககிட்ட இல்லை, நீங்கள் யாருக்கிட்டையாவது கேவலப்பட்டிருந்தாலோ அசிங்கப்பட்டிருந்தாலோ உங்கள் மனசில் நீங்கள் உங்களுக்கு வெறி, கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த ஒரு ஹியூமனுக்கு அந்த ஒரு வெறி வரும். இவங்க முன்னாடி பயங்கரமாக வாழ்ந்து காட்டணும்னு வரும். பட் அது ஒரு 2 டேஸ்லேயோ 1 வீக்லேயோ நிறைய பேருக்கு அழிஞ்சு போயிடுது. தயவு செய்து அப்படி மட்டும் இருக்காதீங்க. நீங்கள் அதில் நீங்கள் உடனேலாம் யாருக்கும் பதிலடி கொடுத்துட முடியாது. 2 நாளில் நம்ம பெரிய கோடீஸ்வரனாவோ அல்லது மிகப்பெரிய ஒரு ஆளாவோ எல்லாம் வர முடியாது. டைம் எடுக்கும். அந்த டைம் எத்தனை வருஷம்லாம் பரவாயில்ல. அதுக்காக நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு உண்மையாக இருக்கீங்க, அந்த ஒரு எஃபோர்ட்டுக்கு நீங்கள் எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்கீங்கிறது மட்டும்தான் உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லைஃப்பை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் எவ்வளோ தான் கன்ஃபியூஸ் ஆகி எவ்வளோ தான் அந்த குழப்பத்தில் உங்கள்கிட்ட பேசினாலும் நான் சொல்ல போகிற கான்செப்ட் ஒரே ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையை வச்சு மட்டுமே நீங்கள் முன்னேறி போங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுற ஒவ்வொரு சக்ஸஸுமே பார்த்தீங்கன்னா உங்களை காயப்படுத்தினவங்களும் உங்களை அசிங்கப்படுத்தினவங்களுக்கும் நீங்கள் கொடுக்குற மிகப்பெரிய அடி. அதை மட்டும் தயவு செய்து மறந்துடாதீங்க. எந்த ஒரு காரணத்துலையும் அதை மறந்துடாதீங்க. ஓகேவா? இதுதான் இன்றைக்குள்ள ஒரு கான்செப்டாக நான் சொல்ல வந்த விஷயம். ஃபைனலி ஒன்று சொல்லிக்கிறேன். உங்கள் லைஃபு நம்ம நிறைய நினைக்கிறோம் சக்ஸஸ் அவ்வளோ கிட்டலாம் ஈஸியாக கிடைக்காதுங்க. ஜெனரலாக நீங்கள் சக்ஸஸாக நோக்கி ஓடுறத விட நீங்கள் உங்கள் மனசில் வச்சுக்கிங்க, இந்த இடத்த அடையணும், இந்த இடத்த அடைஞ்சால் நான் இவங்களை நான் என்ன சொல்கிறது பீட் பண்ணிடலாம், அந்த ஒரு இதை மட்டும் மனசில் வச்சுட்டு அதுக்காக நீங்கள் போராட்டே இருங்க. சக்ஸஸ் உங்களை நோக்கி கண்டிப்பாக வரும். ஓகேவா? மறந்துடாதீங்க. இது ரொம்ப ஒரு மனசுலேருந்து சொல்கிற விஷயம். நான் என்னோட ரியல் லைஃப்லேருந்து நான் கன்வே பண்ணுற விஷயம் கூட நீங்கள் நினச்சிக்கலாம், தப்பு இல்லை. ஓகேவா? ஓகே, இன்றைக்குள்ள டாபிக் இதுதான். நான் நிறையா நேரத்துலாம் பார்த்திங்கன்னா அந்த வீடியோ எடுக்கும்போது காலையில் ஃபுல்லாக அழகாக எடுத்துகிட்டு போனேன் நாகர்கோவிலுக்கு போகும்போது. பட் என்னென்னா மைக் ஆன் பண்ணாமல் பயங்கர பல்ப் ஆகிடுச்சு. என்ன ஒன்று எனக்கு கண்டினியூஸாக பேச முடியல மீன்ஸ் பைக்கையும் பார்த்து அதுவையும் என்னால் கண்டினியூ பண்ணி பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது புதுசுங்கிறதுனால. ஓகேவா? நம்ம கருப்பேன், ஆக்சுவலி நம்ம பைக்குக்கு பேர் கருப்பேன். நான் நிறைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு ஏதாவது சின்ன ஐடியாஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல நினச்ச ஒரு விஷயம், பயங்கரமான பைக் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி யாராவது இதை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் எனக்கு இந்த டேங்க் சைடு நம்ம உட்கார்றதுனால நிறைய ஸ்க்ராச்சஸ் இந்த இடத்துல விழுது, சின்னதாக ஸ்க்ராச்சஸ் விழுது. அந்த நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதை எப்படி நம்ம ரெடியூஸ் பண்ணுறதுங்கிறதுக்காக ஏதாவது ஐடியாஸ், அது என்ன பண்ணுவீங்க? டேங்கில் இந்த சைடு மட்டும் விழுற அந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் நம்ம உட்கார்றதுனால இந்த பேண்ட் பட்டு நிறையா ஒரு மாதிரி ஸ்க்ராச்சஸ் போது ஆகுது. அதை எதுக்காவது சரி பண்ணலான்னு நினச்சவங்க யாராவது ஒருத்தங்க சின்னதாக ஒரு ஐடியா கொடுங்க, ஐடியா தெரிஞ்சவங்க. ஸோ நானும் பண்ணிக்கிறேன். வேணாக்கி பைக்கில் சின்னதாக ஒரு காயம் பட்டாவோட மனசு தாங்க மாட்டாங்க, அந்தளவுக்கு கஷ்டமாகவே உள்ளது. ஓகேவா? ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ சிறப்பாக முடிச்சுட்டு நினைக்கிறேன். பட் நான் எல்லாத்தையுமே பெர்ஃபெக்டாக இப்போ தாங்க ஆரம்பம், எல்லாத்தையுமே நான் பெர்ஃபெக்டாக பண்ணுறதா நான் நினைக்கலாம். பட் உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல. ஸோ ஏதாவது குறைகள் இருந்தால் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான். ப்ளீஸ் எனக்காக அதை மென்ஷன் பண்ணுங்கள். நான் அப்போ தான் சில விஷயங்களை என்னால் திருத்திக்க முடியும். உங்கள் மூலமாக நான் என் சக்ஸஸுக்காக நான் போராடிட்டே இருப்பேன். பட் எனக்கு தெரியாமலே சில குறைகள் இருக்கும். அதை நீங்கள் சுட்டி காட்டும் போது நான் இன்னும் அதை திருத்திப்பேன். என் சக்ஸஸுக்கான அந்த எண்டு ரொம்ப குயிக்காகவே வரலாம். ஓகேவா? ஓகே, இதுதான் இன்றைக்கி சொல்ல வந்த விஷயம்.
இன்றைக்கி வந்து கன்னியாகுமரி ஷாப்புக்கு நம்ம கிளம்பியாச்சு. இன்னொரு 5 minutes தான் இருக்கும். ஸோ அகெயின் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் பை சுவின் ஷிஃபான் லவ்.